எல்லோருக்கும் வணக்கம். ஆலப்புழா டூர் போய் அங்கே போட் ஹவுஸில் ஸ்டே பண்ண போகிறீங்களா? நீங்கள் அங்கே போய் ஏமாறாமல் இருக்கணும்னா அப்போது நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போட் ஹவுஸை புக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அதை பற்றியான நச்சுன்னு 4 டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேரள மாநிலம் மிக அழகானது. கடவுளின் தேசம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேரளாவில் பல இடங்களுக்கு சுற்றுலா போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை உணர முடியும். அப்படிப்பட்ட அழகான கேரள மாநிலத்தில் ஆலப்புழா அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு போட் ஹவுஸ் தான் நினைவுக்கு வரும். அரபிக் கடலின் பேக் வாட்டர்ஸ் இதில் தான் இந்த போட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் போட்டிங் போகிற இடம் நல்ல தண்ணி உள்ளது கிடையாது. அந்த தண்ணி ஃபுல்லாகவே உப்பு தண்ணியாக தான் இருக்கும். அதில் தான் உங்களை போட்டிங் கூட்டு போவாங்க. அங்கே தான் நீங்கள் ஸ்டேயும் பண்ண வேண்டியிருக்கும். நாம் எத்தனையோ இடங்களில் ஸ்டே பண்ணியிருப்போம். ஆனால் இந்த போட் ஹவுஸ் ஸ்டே அப்படின்றது நிச்சயமாக வித்தியாசமாக ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக தான் இருக்கும். ஆனால் இதில் பல்வேறு முறைகளில் நம்ம ஏமாற்றப்படுவோம். அதை எப்படி தடுக்கிறது அதை தாங்க இந்த வீடியோவில் நான் இனியும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் உங்கள் டூர் ப்ரோக்ராமை வீக் டேஸ் அதாவது ஒர்க்கிங் டேஸில் பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கேருந்தே போட் ஹவுஸை புக் பண்ணிவிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அங்கேயே உங்களுக்கு போட் ஹவுஸ் சீப்பான ரேட்டுக்கே கிடைக்கும். நீங்கள் லீவு நாள்லேயோ இல்லாட்டி சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டேஸில் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போட் ஹவுஸை புக் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் அங்கே போய் போட் ஹவுஸ் கிடைக்காம ஏமாற மாட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொழியை நினச்சி பயப்பட வேணாம். அங்கே எல்லாருமே தமிழ் ஓரளவுக்கு பேசுவாங்க. அவங்க பேசுகிறதும் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அதனால் லாங்குவேஜ் ஆலப்புழாவில் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இந்த போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா பல்வேறு அளவுகளில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 3 ரூம்ஸ் இருக்க மாதிரி போட் ஹவுஸ், அதுக்கப்புறம் 4 ரூம் 5 ரூம் இருக்க மாதிரி போட் ஹவுஸ், அப்புறம் மாடியில் உங்களுக்கு டைனிங், அப்புறம் நீங்கள் பாடல்களை கேட்டு என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியான செட்டப்ஸ்லாம் அந்த மாடியில் இருக்கும். இந்த மாதிரி சில போட் ஹவுஸும் கிடைக்கும். அதாவது ஒரு ஃப்ளோர் மட்டும் இருக்க போட் ஹவுஸ், அப்புறம் 2 ஃப்ளோர் இருக்க போட் ஹவுஸ், இந்த மாதிரி பல்வேறு வெரைட்டியில் போட் ஹவுஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வாடகை இது ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு மாதிரியாக மாறும். 3 ரூம் இருக்க போட் ஹவுஸ் கொஞ்சம் வாடகை கம்மியாக கிடைக்கும். அதுவே நீங்கள் 4-5 ரூம்னால் வாடகை அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் மாடியோட அங்கே ஆர்கெஸ்ட்ரா செட்டப்பில் ரூம் நீங்கள் இருக்க மாதிரி போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அது இன்னும் காஸ்ட்லியாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேராக போக போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியாக நீங்கள் போட் ஹவுஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரூமில் 2 பேர் தாராளமாக தங்கலாம். 3 பேர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு போட் ஹவுஸ் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக 2 விதமான போட்டிங் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். காலையில் நீங்கள் போட்டில் ஏறினீங்கன்னா உங்களை பகல் ஃபுல்லாகவே போட்டிங் கூப்பிட்டு போயிட்டு சாயங்காலம் நீங்கள் எங்கே ஏறினீங்களோ அங்கேயே உங்களை இறக்கி விட்ருவாங்க. இது ஒரு டைப். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் போட்டில் ஏறணும், பகல் ஃபுல்லாக உங்களை அந்த தண்ணியில் போட்டிங் கூப்பிட்டு போவாங்க. சாயங்காலம் ஒரு இடத்துல போட்டை நிப்பாட்டிடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் போட்லேயே ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும். போட்டில் பார்த்தீங்கன்னா டிவி ஃபெசிலிட்டி, ஏசி ஃபெசிலிட்டி இதெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ண முடியும். நைட் ஃபுல்லாக உங்களை போட்லேயே ஸ்டே பண்ண வச்சுட்டு அடுத்த நாள் காலையிலேயே ஒரு 8 மணிக்கெலாம் உங்களை அங்கேருந்து கிளம்பி ஒரு 9 மணிக்கெலாம் நீங்கள் எங்கே ஏறினீங்களோ அங்கேயே உங்களை ட்ராப் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபுட்டு சாப்பாடு. நீங்கள் போட் ஹவுஸுக்கு பே பண்ணும்போது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருப்பீங்க. போட்டிங் போகிறதுக்கு, நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபுட்டு இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக தான் பேக்கேஜாக நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் போட் ஹவுஸில் ஏறினோடனே உங்களுக்கு வெல்கம் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச், அப்புறம் நைட் டின்னர், அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது எல்லாமே உங்களுக்கு அந்த பேக்கேஜ்லேயே ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இந்த ஃபுட் மெனுவில் நீங்கள் கேரளா ஸ்டைல் வேணுமா தமிழ்நாடு ஸ்டைல் வேணுமா அப்படின்றது மட்டும் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் முதல்ல பேக்கேஜ் செலக்ட் பண்ணும்போதே நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுட் வேணுமா கேரளா ஸ்டைல் ஃபுட் வேணுமான்றதை முடிவு பண்ணி சொல்லிடுங்க. தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களுக்கு கேரளா ஸ்டைல் ஃபுட்டு கொஞ்சம் செட் ஆகாது. அதனால் நீங்கள் தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டையே செலக்ட் பண்ணிக்கிறது எனக்கு நல்லதாக படுது. லஞ்ச் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் பொரிச்ச மீனோட ரொம்ப டேஸ்டியான சாப்பாடே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். அது மாதிரி ஈவினிங் டீயும் ஸ்நாக்ஸும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நைட் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியோட சாதம், சப்பாத்தி இதெல்லாம் கொடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு இட்லி கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே உங்களை நீங்கள் ஏறின இடத்துலையே திரும்ப ட்ராப் பண்ணிடுவாங்க. இதுதான் இந்த போட் ஹவுஸோட பேக்கேஜ். சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போட்டை புக் பண்ணும்போதே தெளிவாக பேசிக்கிங்க. இதில் உங்களை ஏமாற்றிடுவாங்க. நல்ல சாப்பாடு சில டைமில் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அங்கே ரெகுலராக போக மாட்டீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு தடவை போட்டிங் வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திரும்பி வர போகிறதில்ல.
அதனால் நீங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவீங்க அப்படின்ற நினப்பில் உங்களுக்கு சில சுவையில்லாத சாப்பாடை போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் புக் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி நல்ல டேஸ்டியான சாப்பாடு வேணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட கன்ஃபார்ம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் போட் ஹவுஸை புக் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் போட் ஹவுஸ் புக் பண்ணும்போதே எங்கள் ரிலேஷன் நிறைய பேர் ஆலப்புழா போட் ஹவுஸில் ஸ்டே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை கொஞ்சம் நல்லபடியாக கவனிப்பாங்க. ஏன்னா உங்கள் மூலமாக அவங்களுக்கு வேறு கஸ்டமர் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி உங்களை நல்லா கவனிப்பாங்க. அதனால் இந்த டாக்டிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போட்லேயே இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் கார்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் விளாடுவீங்கன்னா அந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு போயிருங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டிங் கூட்டும் போகும்போதே நடுவில் நிறையா வில்லேஜஸ் வரும். அங்கெல்லாம் உங்களை இறக்கி விட்டு உங்களை ஷாப்பிங்லாம் பண்ண அனுமதிப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை முதையே பேசிடணும். நீங்கள் முதையே பேசாட்டி அந்த மாதிரி எந்த இடத்துக்கும் கூப்பிட்டு போய் போட்டை நிப்பாட்ட மாட்டாங்க. அப்படி நிப்பாட்டினா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். அதனால் உங்களை போட்டிங் கூப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எங்கேயுமே நிப்பாட்ட மாட்டாங்க. நீங்கள் முதையே சொல்லி பேசுனீங்கன்னா சில இடத்துல நிப்பாட்டுவாங்க. பின்னை தாண்டி வருவாயில் வர சர்ச்சு இது எல்லாமே அந்த போட் ஹவுஸ் போகிற வழியில் தான் இருக்கும். நீங்கள் முதையே பேசுனீங்கன்னா அங்கே நிப்பாட்டி நீங்கள் அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்க ஏதுவாக இருக்கும். நாங்கள் முதையே பேசாதனால எந்த இடத்துக்குமே கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டாங்க. அங்கெல்லாம் போகிறது கஷ்டம், போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய போட்காரவங்க சில இடங்களில் நிறுத்தி அவங்கள அந்த இடத்த சுற்றி பார்க்கவும் அனுபவிச்சிருக்காங்க. இந்த போட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, அந்த இடத்துல நூற்றுக்கணக்கான போட்ஸ் போய்கிட்டு இருக்கும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா சுத்தமான உப்பு தண்ணி. நம்ம போட்டிலேருந்து வெளியேற கழிவு எல்லாமே அந்த தண்ணியில் தான் கலக்கும். அதனால் அந்த தண்ணி பார்த்திங்கனாலே கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம குளிக்கிறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கோ அந்த தண்ணியை தான் மோட்டர் மூலமாக அவங்க டேங்கில் ஏற்றி அந்த தண்ணி தான் உங்களுக்கு போட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக வரும். அந்த தண்ணி பார்த்திங்கன்னா உப்பாகவும் இருக்கும், அழுக்காகவும் இருக்கும். அந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் குளிச்சிங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில சரும பிரச்சனை வரும். நாங்கள் தெரியாமல் அந்த தண்ணியை யூஸ் பண்ணி கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் சில போட்டில் நம்ம முதையே பேசினோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக நல்ல தண்ணியை டேங்கில் ஏற்றி வச்சுருப்பாங்களாம். ஆனால் நம்ம முதையே இதை மறக்காமல் சொல்லிடணும். எங்களுக்கு இந்த உப்பு தண்ணி இருக்கக்கூடாது, நல்ல தண்ணி பைப்பில் வரணும். அந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல தண்ணியை அவங்க ஏற்றி டேங்கில் வச்சுருப்பாங்களாம். இதை நீங்கள் முதையே சொல்லிடுங்க கண்டிப்பாக. அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி நல்ல தண்ணி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் மேக்ஸிமம் அங்கே இருக்க தண்ணியை வச்சு குளிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் இறங்கி ஏதாவது ரூம் எடுத்து அங்கே போய் குளிச்சிக்கோங்க. இந்த தண்ணியில் நீங்கள் குளிக்காதீங்க. அடுத்து அந்த போட் ஹவுஸில் எப்படி ஏமாற்றுவாங்கன்னா, அங்கே சுத்தமான கல் கிடைக்கும். நீங்கள் வாங்கி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை நம்பி நீங்கள் வாங்கி குடிச்சிடாதீங்க. அந்த கல் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க, ரொம்ப அதிகமாக விலை சொல்லுவாங்க. ஆனால் அது சாதாரண கல்லாக தான் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களாக இருந்தால் இங்கேருந்தே ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போயிருங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கல் வாங்கி தரேன், ரொம்ப சுத்தமான கல் அப்படின்னு ஏமாற்றி அது மூலமாக நிறையா காசு உங்கள்கிட்ட இருந்து ஏமாற்றிடுவாங்க. அப்புறம் இந்த போட் ஹவுஸோட மொத்த பேக்கேஜ் அமௌண்ட் பேசும்போது நீங்கள் 2-3 போட்டை விசாரித்து அதுக்கப்புறமா போட்டை உள்ளே போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிறகு நீங்கள் புக் பண்ணால் நல்லது. இல்லாட்டி அதிகமாக காசு உங்கள்கிட்ட சொல்லி ஏமாற்றிடுவாங்க. நீங்கள் ஒர்க்கிங் டைமில் போனீங்கன்னா, அதாவது வீக் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சீப் ரேட்லேயே கிடைக்கும். நிறையா போட்டும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் சனி ஞாயிறு அப்படி இல்லாட்டி வேறு லீவ் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிமாண்ட் ஆயிரும், காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாயிரும். அதனால் இதை யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆலப்புழா அந்த போட் ஹவுஸ் இருக்க இடம் இது எல்லாமே ரொம்ப கூலிங்கான இடம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. அந்த இடம் கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கும். நீங்கள் வெயில் காலத்தில் போனீங்கன்னா ரொம்ப வெயில் உங்களுக்கு தெரியும், ரொம்ப வேர்க்கும். அதனால் இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆலப்புழாவில் போட் ஹவுஸில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். நிச்சயமாக அது வேறு லெவல் அனுபவமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தயங்காமல் கேளுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.